ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உமாஸ் ரெசிபிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சேனக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கிழங்குல மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ளதுங்க. நான் ஃப்ரோசன் கிழங்கு யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி கட் பண்ணியும் கொடுத்துட்டாங்க கவரில் போட்டு. மோரில் போட்டு ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டாங்க. இந்த கிழங்கு வந்து கையில் அரிப்புத்தன்மை எடுக்கும். அதனால மோரில் இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு எடுத்தோம்னா அந்த அரிப்புத்தன்மை எடுக்காமல் இருக்குங்க. அதுக்காக மோரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ 1 hour ஆகிடுச்சி. 2 தடவை வாஷ் பண்ணிட்டு ஒரு பேனில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுருக்காங்க. நல்லா வெந்துருச்சு. அதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இன்னொரு பேன் வச்சுருக்காங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை போட்டிருக்கேன். வறுத்துக்கலாம் வேர்க்கடலையை. 1 டேபிள் ஸ்பூன் தனியா போட்டிருக்கேன். அதுவுமே வறுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கொப்பரை தேங்காய் போட்டிருக்காங்க. அதுவுமே நல்லா வறுத்துக்கலாம். தீ வந்து ஒரு மிதமாக வச்சுக்கலாங்க, கருகி போகாத மாதிரி. அப்புறம் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஆறின அப்புறம் அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெயில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சேனக்கிழங்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கிழங்கு அப்படியே அப்பப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். கிழங்கு வேக வச்ச தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மோரில் ஊற வச்சிட்டனாலும் அரிப்புத்தன்மை எடுக்காது. அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டும் பண்ண தேவையில்ல. ரொம்ப மருத்துவ குணங்கள் உள்ளது இந்த கிழங்குல. தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நம்ம ஊற்றின எல்லா எண்ணெயுமே இழுத்துருச்சு கிழங்கு. அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம் ஒரு பக்கமாக. ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு 4 பல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நசுக்கி வச்சுக்கலாம் பூண்டை. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு பேனில். கடுகு, சீரகம், சோம்பு 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு 10 மிளகு கொட்டை எடுத்திருக்கேன். எல்ஜி பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். வெந்தயம் ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். இந்த காரக்குழம்புக்கு வெந்தயம் போட்டு தாளிக்கும் போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு போட்டுக்கலாம், நசுக்கி வச்சுருக்க பூண்டை. காரக்குழம்பு செய்யும்போது இந்த மாதிரி பூண்டு நசுக்கி போட்டுக்கிட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒயிட் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த குழம்பு வந்து நம்ம வெள்ளை சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கிட்டேன். அதுவுமே போட்டு நல்லா வணக்கி விட்டுறேன். நம்ம நல்லா வணக்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாம். நான் தக்காளி பேஸ்ட் எடுத்திருக்கேன். தக்காளி பேஸ்ட் இல்லைன்னா தக்காளி நல்லா நம்ம வேக வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தக்காளி பேஸ்ட் போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளினா ஒரு 4 தக்காளியை சைஸ் பொறுத்துங்க. குட்டி குட்டி தக்காளினா 4 தக்காளி நல்லா ஒரு 2 நிமிஷம் நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்ஸி ஜாரில். அது நல்லா வணங்கட்டும். புளி பாருங்கள், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வேலை செய்யும்போது ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுட்டே செய்துக்கலாம்.
தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் குறைவாக தான் போட்டிருக்கேன். எங்கள் பேத்தி காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதனால் அவங்களுக்காக கம்மியாக போட்டிருக்கேன். இது நல்லா கொதித்து அந்த மிளகாத்தூள் வாசனை போன அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை வேணும்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாங்க. எனக்கு இங்கே கிடைக்கல, அதனால் நான் போடல. மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா சூப்பரான சேனக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ரெசிபி நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.